நான் இந்த ரோபோட்டிக் வீல் வச்சு என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? காலையில் நான் பைக்கில் போயிட்டுருக்கும்போது ஒரு சின்ன பப்பி பார்த்தேன். காலில் அடிபட்டுருந்துச்சு. அது காலில் பார்க்கும்போது ஏதோ வண்டி ஏறி இறங்கின மாதிரி இருந்துச்சு. பார்க்க ரொம்ப பாவமாக இருந்தனால அதுக்கு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஆன்டிசெப்டிக் சொல்யூஷன்லாம் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமேல ஹாஸ்பிட்டல் கொண்டு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். இந்த பப்பிக்கு பார்த்திங்கன்னா 2 காலுமே ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. சரி, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு வந்துட்டேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டாக் தெளிவாயிடுச்சு. பப்பியோட பின்னங்கால் 2ம் ஃப்ராக்சர் ஆகிட்டனால அதனால் கொஞ்சம் கூட நடக்க முடியல. உடம்பை தேய்ச்சி தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்காக நம்ம ஒரு வீல் சேர் செய்யலான்னு சொல்லிட்டு ஹார்ட்வேர் ஷாப்புக்கு போயிட்டு அதுக்கு தேவையான பைப்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம். இந்த பைப்பை நம்ம ஃப்ரேம் மாதிரி செஞ்சு அதில் வீல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வீல் சேராக மாறிடும். அதுக்காக நம்ம ஒரு 4 வீல் எடுத்துட்டோம். 4 வீலை ஒரு ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் பப்பியோட உடம்பை கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அது ஈஸியாக மூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம அடுத்தது வீலை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு எல் கிளாம்ப் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த எல் கிளாம்பை டம்மியில் லாக் பண்ணிவிட்டு அதில் நம்ம ஒரு ஷாஃப்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஷாஃப்ட்டில் தான் நம்ம வீலை கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம டம்மி ஷாஃப்ட்டோட நட்டை கழட்டிட்டு அதை இந்த எல் கிளாம்பில் போட்டுருவோம். எல் கிளாம்பில் போட்டதுக்கப்புறம் அதில் நம்ம வீலை ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணிடுவோம். அவ்வளோதான், டம்மி ஷாஃப்ட்டு போட்டாச்சு. இதில் நம்ம வீலை போட்டுருவோம். வீலை கனெக்ட் பண்ணி ஸ்க்ரூ டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு சைடு வீல் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், அவ்வளோதான், டைட் பண்ணியாச்சு. இப்போ வீல் ரெடி. இந்த மாதிரி மொத்தம் நம்ம 4 வீலும் ரெடி பண்ணிக்கிறோம். 4 வீல் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் டிசைனை சின்னதாக சேஞ்ச் பண்ணிட்டேன். பப்பி ரொம்ப சின்னதாக இருக்கிறனால 4 வீலுங்கிறது கொஞ்சம் ஹெவி ஆகிடுங்கிறனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா 3 வீல் ஸ்ட்ரக்சராக மாற்றிட்டேன். இங்கே பாருங்கள், நான் டிசைனை மாற்றி இப்போ 3 வீலாக மாற்றிட்டேன். இப்போ பப்பியை நம்ம இதில் கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட் காலில் நடக்கணும். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, இந்த பப்பிக்கு காலில் இன்னும் காயம் அதனால் இழுக்க முடியல. ஏன்னா புண் ஆறாமல் இருந்தால் அதுக்கு கண்டிப்பாக வலிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கு வலிக்காமல் நம்ம ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண வேணான்னு சொல்லிவிட்டு இந்த ப்ராஜெக்டை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டேன். இந்த ஃப்ரேமை சும்மா அதுக்கு ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தேன். அளவு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டேன். அதுக்கு அளவு கரெக்டாக இருக்குது. டாக்டர் சொன்னாங்க அது காயம் சரியானா கூட அது லைஃப் டைம் ஃபுல்லாக காலை தேய்ச்சிட்டு தான் நடக்கும். அதனால் ஒழுங்காக நடக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு காயம் சரியானதுக்கப்புறம் இந்த வீல் சேரை வச்சாவது நடக்க வைக்க முடியுமான்னு சொல்லி என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை நான் கண்டிப்பாக போடுவேன்.